கன்னிராசி நண்பர்களுக்கு இடம் பொருள் வீடு மனை வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்களும் மாற்றக்கூடிய வாய்ப்புகளும் தேடி வரக்கூடியதாக இருக்கும். ரொம்ப பிடித்தமானவர்களை சந்திக்கக்கூடிய நல்ல நாள். ஒரு சில ஸ்கெட்யூல்லாம் போட்டுவிட்டு அதுக்கப்புறம் அவங்க வராமல் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள். என்னடா இது நான் பாட்டுக்கு ஸ்கெட்யூல் போட்டுவிட்டு அதுக்கப்புறம் வரலையேன்னு ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாக டிப்ரெஷனாக ஃபீல் பண்ணுவேன். நம்பர் அடித்தா ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆகிருக்கும். இது என்னடா இது அப்படிங்கிற ஒரு தலை சுத்தம். அது மாதிரி சின்ன சின்ன விஷயங்களில் பிறர் பண்ணக்கூடிய காரியம் கோபத்தையும் டென்ஷனையும் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். உங்கள் நேரத்தை வீணடிக்கக்கூடியதாக இருந்துகிட்ருக்கும். கொஞ்சம் நேரத்தில் அது மாறிடும். சரி விடு, வந்தால் வரட்டும், வராட்டி போட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம செயலை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி எடுப்பீங்க. பட் இட் டேக்ஸ் அனதர் 2 to 3 hours. அந்த நேரங்கள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு அப்படியே குழப்பங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த மாதிரி இன்றைய தினத்தில் சில குழப்பம் அதுக்கப்புறம் சக்ஸஸ் ஆகிறதுக்குண்டான வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். யாரையும் நம்பி இருக்கிற வேலையை விட்டுறப்படாது. அதில் கவனம் என்பது தேவை. எல்லாம் நான் பார்த்துக்கலாம்னு சொல்கிறவங்கள நம்பாதீங்க. கடைசி நேரத்தில் கைவிடுறதுக்குண்டான வாய்ப்புகள் கூட இருக்குது. இன்றைய தினத்தில் கன்னிராசி நண்பர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் அம்பாள் வழிபாடு, காமாட்சி தேவி வழிபாடு, வெற்றி வழிபாடு.